வெல்கம் டு மித்ரா எஸ்எம் சேனல். நம்ம இன்னைக்கு பால் பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இதில் வந்து 1 கப் பாஸ்தா எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். பாஸ்தாவை இந்த ஹாட் வாட்டரில் போட்டுடலாம். பாஸ்தா நமக்கு வேகட்டும். அது முன்னாடி மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதோட கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். நமக்கு பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1 ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து மைதா எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஃபேன் வச்சு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 1 ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மைதாவை சேர்த்துடலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ பாஸ்தா அதே கப்பில் 1 கப் பால் சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நமக்கு பாஸ்தா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் இதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பாஸ்தாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது, போதும். இப்போ நம்ம வந்து பாஸ்தா இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வர மிளகாய் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம பால் பாஸ்தா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரே 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஜீனி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த சுகரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு பால் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் வந்து சுகர், சில்லி இது சேர்த்துருக்கனால, பால் எல்லாமே சேர்த்துருக்கனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இது கூட மாதுளம்பழமும் சேர்த்துக்கலாம்.